டாப் 4 ஸ்கேரியஸ்ட் பேர்ட் இன் த வேர்ல்டு. அதில் நம்பர் 1ல் இருக்கிற பறவையை பார்த்தா நீங்கள் ஷாக் ஆகிடுவீங்க. நம்பர் 4 பியர்டட் வல்ச்சர் எனப்படும் லேம்பர்ஜர் பேர்ட் ஒரு கழுகு இனமாகும். இதனோட சிறப்பு அம்சம் பிற பறவைகள் மற்றும் விலங்குகளோட எலும்புகளை சாப்பிடக்கூடிய ஒரே பறவையாகும். நம்பர் 3 கோரி பஸ்டர்ட். ஆப்பிரிக்காவில் காணப்படும் இந்த பறவையோட சிறப்பு அம்சம் என்னன்னா, உலகிலேயே மிகவும் கனமான பறக்கும் பறவை இதுதான். இதனோட எடை சுமார் 30 - 40 கிலோ வரைக்கும் இருக்குமாம். நம்பர் 2 சதர்ன் காசோவரி. மிகவும் பயங்கரமான ஆபத்தான பறவைன்னு சொல்கிறாங்க. ஆஸ்திரேலியாவில் காணப்படும் இந்த பறவை சுமார் 40 - 60 கிலோ வரைக்கும் இருக்குமாம். இதன் உயரம் சுமார் 6 அடி இருக்கும். இதனோட வெயிட் அதிகமாக இருக்கிறதுனால இதனால் பறக்க முடியாது. நம்பர் 1 பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த க்யூட்டான பேர்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்பர் 1 ஷூபில் ஸ்டாக். பழமையான தோற்றமுள்ள இந்த பறவை பெரும்பாலும் ஆப்பிரிக்கா மற்றும் சூடான் காடுகளில் காணப்படும். டைனோசர் பறவை மாதிரி இருக்கிற இந்த பறவை பெரும்பாலும் மௌனமாகவும் தனியாகவும் தான் வாழுமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் போடுங்க. இந்த மாதிரி கண்டென்ட் உள்ள வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.